நம சிவாய. சிவனை தழுவிய கோலத்தில் அம்பாள். அரிய காட்சி. பட்டீஸ்வரம் மக்களால் சிவன் கோவில் என்று அன்புடன் அழைக்கப்படும் சக்தி மற்றும் பிரம்மாண்ட 5 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு முகமாய் காட்சி தருகிறது. இந்த கோவிலில் மூலவர் சிவக்குழுந்தீஸ்வரர் கிழக்கு முகமாய் காட்சி தருகிறார். இவருக்கு சக்தீஸ்வரர் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இவரை வணங்கி சண்டிகேஸ்வரரை வழிபட்டு வரும்பொழுது சுவாமி சந்நிதிக்கு இடதுபுறம் சக்தி தழுவிய நாதரின் திருமேனியும் அதன் பின்பு ஒற்றை காலில் நின்று தவம் செய்யும் திருமேனியும் நம்மை பரவசப்படுத்துகிறது. அம்பாள் ஒற்றை காலை தரையில் ஊன்றி மற்றொரு காலை ஆவுடையாரின் மீது மடக்கி வைத்து தன் 2 கைகளாலும் சிவலிங்கத்தை தழுவி நிற்கும் இத்திருக்கோலம் வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாத சிறப்பாகும். இத்தலத்தை வழிபடுவோருக்கு திருமணம் கைகூடும். அருள்மிகு சிவக்குழுந்தீஸ்வரர் திருக்கோவில் திருச்சி முற்றம் பட்டீஸ்வரம் அஞ்சல் கும்பகோணம் வட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.